Hello friends, welcome to Lata Kitchen Recipes. நான் இன்னைக்கு தட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போலாம். First ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கங்க. அதை நல்லா வறுத்து தோல் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய் எடுத்துக்கங்க. கொஞ்சோண்டு கறிவேப்பிலை ரெண்டுத்தையும் கொஞ்சம் நேரம் இதை மாதிரி வதக்கணும். ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. அதை சும்மாத்தி லைட்டாக சுட பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதுவும் சும்மா இந்த மாதிரி லைட்டாக சூட் பண்ணிக்கோங்க. போதும். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து அது நல்லா சூடாகணும். நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை இது மூணுத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்க வேணாம், ஒன்று பாதிமாக அரைச்சிக்கோங்க. 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா மைதா மாவு, அதை 1/4 கப் அளவுக்கு, 1/4 கப் அளவுக்கு ரவை, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இந்த மாதிரி தான் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. அதான் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம காய் வச்சிருக்கோம் இல்லையா எண்ணெய், அதை இதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றும் போது கொதிக்கணும், அந்த அளவுக்கு சூடாகணும் எண்ணெய். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும், கையில் கிளறாதீங்க, கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு கிளறிக்குங்க. அப்புறம் இந்த மாதிரி கையில் கிளறி விடுங்க நல்லா. அது எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பண்ணிங்கன்னா இப்படி டைட்டாக பிடிக்கணும். அந்த அளவுக்கு உங்கள் எண்ணெய் போட்டால் போதும். நீங்கள் இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறி பாருங்கள். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். பாருங்கள், நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாதிரியே கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கையில் எண்ணெய் தொட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. மாவை நல்லா இப்படி உருட்டி எடுங்க. மாவு ஃபுல்லாக மொத்தத்தையும் தட்டி வச்சுக்கிட்டு அப்புறம் எண்ணெயில் போடுங்க. எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போடலாம். லைட்டாக இப்போ மேலே வந்திருக்கு இல்லையா, இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி திருப்பி விடுங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சே நீங்கள் சுடணும். அப்போ தான் உள்ளே எல்லாம் வேகும் நல்லா.
வீவர்ஸ் பார்த்தீங்களா நான் எப்படி செஞ்சேன்னு? அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான டிஷ், கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க.